ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபன்னி குக்கரி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பம்கின் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பம்கின் அல்வா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: துருவன பம்கின் 1 கப், சுகர் 3/4 கப், நெய் 1/4 கப், முந்திரி பருப்பு தேவையான அளவு. பம்கின் அல்வா செய்கிறதுக்கு ஒரு பேனில் நெய் சேர்த்து முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆனப்புறம் ஒரு சின்ன பவுலில் எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் நம்ம துருவி வச்சிருக்க பம்கினை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பம்கின் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சுகர் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. அல்வா பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்து சர்வ் பண்ணால் சுவையான பம்கின் அல்வா தயார். இதை காசி அல்வான்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் நெய் சேர்த்து, நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு சேர்த்து முந்திரி பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போது அதே நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்க பம்கினை சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கணும். ஓகே, இப்போ 10 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணியாச்சு. இப்போது இதில் சுகர் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்ததும் கரைஞ்சி தண்ணி மாதிரி ஆகும். கொஞ்ச நேரத்தில் கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்து சர்வ் பண்ணால் சுவையான பம்கின் அல்வா தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபன்னி குக்கரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.